இன்றைக்கி நம்ம சென்னை riddles ஃப்ரிட்ஜ் ரிப்பேருக்கு தான் போயிருந்தோம். என்ன ஃபால்ட்டு அப்படி பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஃபுல்லாக ப்ரீசர் ஃபுல்லாக ஐஸ் ஆகுது. இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜு கட் ஆஃப் ஆகாமல் ஓடிட்டுருக்கோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக ஐஸ் ஆகுது பாருங்கள். அதில் ஐஸை கரைச்சிடலாம். ஒன் டே ஃபுல்லாக ஆஃப் பண்ணி விட்டோம், அதனால் கரைஞ்சிச்சு. இது பாருங்கள், இந்த கண்ட்ரோல் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் தெர்மோசெட் கண்ட்ரோல். இது வேலை செய்யலைன்னா உங்களுக்கு கட் ஆஃப் ஆகாமல் ஓடிட்டு இருக்கும். ஃப்ரிட்ஜு கட் ஆஃப் ஆகாமல் ஓடிட்டு இருக்கனால ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஐஸ் ஆகிடும். நார்மலாக கூலிங்கே வராது, உங்களுக்கு வைக்கிற பொருள் கூட கெட்டு போயிருக்கும். கண்ட்ரோல் இப்போ சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடையவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்கு பாருங்கள். எப்படி ஃபுல்லாக அடைச்சாலும் அடையலை. அது மேக்னெட் பவர் கம்மியாயிடுச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னலுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஊக்கு தான் போடுறோம். இது மாதிரி நம்ம ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் தன்னால் அடைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஊக்கு போட்டால நம்ம அதுக்கு ஒரு வழியாக சர்வீஸ் முடிச்சாச்சு. ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சர்வீஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.